Hello friends, welcome to my channel. எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். குட்டீஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம அன்றைக்கி இந்த மட்ஸ்லைன் கூட நம்ம வந்து இந்த eytex தாங்க நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துப்பீங்க, ஒயிட் கலர் மிக்ஸ் பண்ணால் சூப்பராக இருந்துச்சு. கலரு பேபி பிங்க் கலர் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சி. ஸ்லைமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட் இருந்துச்சு சொல்லலாம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணலாம். எப்படி இருக்குதுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். கோல்டன் கலர் மிக்ஸ் பண்ணால் என்ன கலர் வரப்போகுதுன்னு தெரில. நமக்கு வந்து சர்ப்ரைசிங்காக இருக்குது. நான் இதையும் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வீட்டில் உள்ள திங்ஸை வச்சு நம்ம வந்து மிக்சிங் வீடியோ நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம வீட்டில் உள்ள திங்ஸ் வச்சு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிக்சிங் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கலாம். இது வந்து என்ன கலர் நமக்கு வந்து வரப்போகுதுன்னு தெரில. நமக்கு ஒயிட் கலர் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது லைட் ரோஸ் கலர் வந்துச்சு. இது எப்படின்னு தெரில. இந்த மிக்சிங் வீடியோலாம் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து பாருங்கள் குட்டீஸ். சரி, அப்படின்னா கிவ்அவேலாம் வந்து கொடுக்கலான்னு இருக்கேன். மறக்காமல் வந்து அதெல்லாம் வந்து பாருங்கள். நான் வந்து கூட கொஞ்சம் அந்த கோல்டன் கலர் நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சு நம்ம கலர் இன்னும் நல்லா நமக்கு வந்து சேஞ்ச் ஆகணும்ல. அதனால் நான் வந்து கூட கொஞ்சம் நான் வந்து மிக்சிங்க்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரில. வாங்க வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு வந்து கையில் வந்து தண்ணி வந்து தெரிற மாதிரி இருக்குது இந்த கோல்டன் கலரில். ஆனால் அந்த ஒயிட் கலரில் அது வந்து தெரியலை. அது என்னன்னு தெரில. ஒரு வேளை இந்த ஐடெக்ஸோட டிஃப்ரென்ஸ்னால அப்படி இருக்குமான்னு தெரில. அப்படி இது நல்ல கம்பெனி தான் தெரில. வாங்க பார்க்கலாம். நம்ம கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சொல்ல முடியும். இந்த சவுண்டெல்லாம் கேட்குதா பாருங்கள். நான் மிக்ஸ் பண்ணும் போதே அந்த சவுண்ட் வந்து கேட்குப்பாங்க. இது வந்து நமக்கு லைட்டாக தான் நிறம் வந்து சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லலாம். கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து சேஞ்ச் ஆகலை. அது கூட கொஞ்சம் ஸ்ட்ரெச்சபிளாக நமக்கு வந்து மாறிச்சு ஒயிட் கலர். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாறல. பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாமா? ஊற்றலாம் கொஞ்சம். நிறைய ஊற்றிட்டேன். சரி, பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. கொஞ்சம் நிறையவே தான் ஊற்றிட்டேன். என்ன வரப்போகுதுன்னு தெரில. மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஒரு கோல்டன் கலர் கிடைச்சா நல்லா இருக்குங்கிறக்காண்டி தான் நான் வந்து இதை வந்து ட்ரை பண்ணேன். வழுக்குன்னு இருக்குது கையில். ஒரு கையெல்லாம் கூட சாந்தாயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசம் வந்து தெரியுதா? பாருங்கள், சாந்து கோல்டன் கலர் இதாகிடுச்சு. பார்க்கலாம். நிறைய போடுறதுனால தான் அப்படி இருக்கான்னு தெரில. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்குறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபைனலாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன கலர் வந்து வந்திருக்குன்னு தெரியுதா? கொஞ்சம் கோல்டன் வித் அந்த லைட் ரோஸ் கலர் தான் நமக்கு வந்து வந்திருக்கு. பாதி கோல்டன் கலர் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கையிலே வந்து ஒட்டிடுச்சு. உங்களுக்கு வந்து தெரியுதா? ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே வந்து ஒட்டிடுச்சு. லைட்டாக தான் நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுதுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் கலர் மிக்ஸ் பண்ண அளவுக்கு வரலை. இன்னும் இது மட் ஸ்லைமாக தான் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்ட்ரெச் பண்ண முடியலை. பண்ணலாம் அது. ஆனால் வந்து நமக்கு வந்து பிஞ்சு வந்துடுது. நமக்கு லைட்டாக நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. பட் ஆனால் என் கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி கோல்டன் கலர் என் கையில் தான் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாமே என் கையில் தான் இருக்குது. ஓரளவு லைட்டாக தான் நமக்கு வந்து மிக்ஸ் ஆகிருக்குன்னு நான் சொல்லுவேன். பாருங்கள், நெயிலில் கூட பாருங்கள், நெயில் பாலிஷ் மாதிரி ஆயிடுச்சு இந்த கோல்டன் கலரு. ஆனாலும் நல்லா தாங்க இருக்குது. மிக்சிங் வீடியோ கூட சூப்பராக தான் இருந்துச்சு. சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த பாருங்கள், லைட்டாக இருக்குது சவுண்டு. வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மெட்டாலிக் கலர் மாதிரி தெரியுது. இந்த கோல்டன் கலர் நமக்கு மிக்ஸ் பண்ணதுனால நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து இந்த மட் ஸ்லைம் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் நமக்கு வந்து மாறலைன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அதில் வந்து போன வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒயிட் கலர் சாந்து போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வந்து நமக்கு வந்து மாறிச்சு. இதில் வந்து கொஞ்சம் மாறலை. கொஞ்சம் நம்ம வச்சு பார்க்கலாம். அதுக்கப்புறம் கூட விளையாடுறதுக்கு வந்து அதே ஸ்மூத்னஸ் நமக்கு வருதா இல்லையா, மாறி இருக்காங்கிறது பார்க்கலாம். மெட்டாலிக் கலர் சூப்பராக தான் இருக்குது. நமக்கு வந்து கோல்டன் கலர் கலந்ததுனால பக்காவாக நமக்கு வந்து வந்திருக்குன்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு இந்த மிக்சிங் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள் குட்டீஸ். தேங்க்யூ. பாய் பாய்.